ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஏஎஸ்என் இண்டஸ்ட்ரீஸ் கோயம்புத்தூர். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த செக்ஷன் வந்து வைண்டிங் செக்ஷன். நம்ம காப்பர் காயில் எல்லாமே இங்கே தான் வைண்ட் பண்ணுறோம். வைண்டிங் பண்ணி முடிச்சுட்டு இந்த காயில் எல்லாமே இங்கே போயிடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதை கவர் பண்ணி, இந்த மோட்டரை கவர் பண்ணி இதை அப்படியே நம்ம வந்து கிரைண்டருக்கு உள்ளே ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக எல்லாம் ரெடி ஆகிட்டுருக்கு, தயாராகிட்டுருக்கு. இப்படி எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இது கூட கெப்பாசிட்டர் கனெக்ட் பண்ணி நம்ம கிரைண்டரில் ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. இப்படி தான் நம்ம குவாலிட்டியான மோட்டர் தயார் பண்ணிகிட்ருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ்.